இப்போ எல்லா குட்டீஸ்க்கு வந்து ஒரு குட் நியூஸ். நம்ம டின்னி கிச்சன் ஐட்டம்ஸ், மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் இப்போ சேல் பண்ணுறாங்க. அந்த ஆன்லைனில் என்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு அந்த ஆன்லைனில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ப்ராடக்ட் பார்ப்போம். இது வந்து ஒரு வாஷிங் மிஷின், மினியேச்சர் வாஷிங் மிஷின். குட்டீஸுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் செமி வாஷிங் மிஷின். இது துவைக்கக்கூடாது, இது ட்ரை பண்ணக்கூடியது. ஓகேவா? கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இதுல கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கொடுத்துருக்குறாங்க. இது ஆஷ் கலர். இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ரெட் கலர். சேம் தான். இது வந்து ஆன்லைன்ல இப்போ நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 வருது, 200 ரூபாய். குட்டீஸுக்கு வந்து இது விளையாடுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பெரியவங்களுக்கே இது ரொம்ப கியூட்டாக தான் இருக்கும். இதை பார்த்தா அவ்வளோ கியூட்டாக இருக்கு. ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வேற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இதை வந்து வேணுங்கிறவங்க அதில் போய் பை பண்ணிக்கோங்க. ஓகேவா?